நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தில் கனமழை காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, விருதுநகர், தஞ்சை, அரியலூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, பெரம்பலூர், நாகை, குமரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் சிவகங்கை, மதுரை, திருச்சி, திருவாரூர், ராமநாதபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.